ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த் டிப்ஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு பால் இது ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்க்ரீடியன்ஸும் கம்மி தான், வாங்க போய் பார்க்கலாம். பால் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகு எடுத்துக்கோங்க, பனக்கற்கண்டு எடுத்துக்கோங்க, மஞ்சள் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த கல்லில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இடிக்க போகிறோம். மிளகு மட்டும் நல்லா இடித்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. இது தொண்டைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தொண்டையில் ரொம்ப புண்ணாக இருக்குது, தொண்டை வலிக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாலை அடுப்பில் வச்சுக்கோங்க. பால் நல்லா பொங்கி வந்த உடனே அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம ஏன் யூஸ் பண்ணலை அப்படின்னா, சில பால் திறஞ்சிரும். அதனால் நீங்கள் பால் பொங்கினதுக்கப்புறம் இந்த மஞ்சள் மிளகு சேர்த்துக்கோங்க, பனக்கற்கண்டும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.